அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன். ரவிக்குமார் நெக்ஸ்ட் சேனல். இன்றைக்கி மிக முக்கியமாக 2 விஷயங்களை பார்க்க போகிறோம். நம்ம வழக்கமாக ரஷ்யா உக்ரைன் அப்டேட் பார்த்துட்ருக்கோம் இல்லையா? அதை தாண்டி குஜராத்லேயும் கராச்சிலையும் மிகப்பெரிய ஒரு மழை பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. மழை பாதிப்பில் கராச்சியில் பாகிஸ்தானில் 63 பேர் பக்கம் இறந்துருக்காங்க. அதே மாதிரி இங்கே குஜராத்தில் பார்த்திங்கன்னா 7 பேர்த்துக்கு மேலே இறந்துருக்காங்க. குஜராத்தையும் தாண்டி மகாராஷ்டிரா, தெலுங்கானா போன்ற பல மாநிலங்களில் மிக அதிகமான அளவுக்கு மழை பெஞ்சிருக்கு. ஏற்கனவே 2 நாளில் மிக அதிகமான மழைன்னு சொன்னாங்க. பட் இன்னும் ஸ்டில்லும் இன்னும் ஒரு 2 நாள் 3 நாளைக்கு ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றின ஒரு முழுமையான தகவலை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம குஜராத்தோட வெள்ள பாதிப்பு பார்க்கலாம். ஏன்னா குஜராத்தையும் தாண்டி தெலுங்கானா, மகாராஷ்டிரா, அகமதாபாத் போன்ற பகுதிகளெலாம் மிக அதிகமான ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. ரெட் அலர்ட் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் கடந்த 2 நாட்களாக மிக அதிகமான மழைப்பொழிவு கொடுத்துருக்கு. மழைப்பொழிவுனால் இது வரைக்கும் 7 பேர் இறந்து போயிருக்காங்க. பாதிக்கப்பட்ட மக்களை அங்கே இருக்கிற முதல்வர் அவசரகால போர்க்கால அடிப்படையில் போய் சந்திச்சுட்டு தான் இருக்கிறாங்க. சந்திக்கிறது மட்டும் இல்லாமல் நாட் ஒன்லி மகாராஷ்டிராவாக இருக்கட்டும், இல்லை தெலுங்கானாவாக இருக்கட்டும், எல்லா பகுதியிலும் போர்க்கால அடிப்படையில் தனது அரசாங்கம் உதவிகளை செய்து கொண்டு இருந்தாலும் அங்கே பாதிக்கப்பட்ட காட்சிகளை நம்ம வீடியோ பதிவில் பார்த்துடலாம். குஜராத்தோட முதல் பாதிப்பு பார்த்திங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு மலைச்சரிவு, இல்லை நிலச்சரிவுன்னு கூட சொல்லலாம். இது கரெக்டாக முன்கூடியே ப்ரெடிக்ட் பண்ணிட்டாங்க. அதனால் லாரியிலிருந்து நின்றுட்டாங்க. நின்றது மட்டும் இல்லாமல் முதல்ல ஒரு 2-3 கல் கீழே வந்திருக்கு. கீழே வந்தவொடனே கெஸ் பண்ணிட்டாங்க, மிகப்பெரிய ஒரு சம்பவம் அந்த இடத்துல நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தள்ளி நின்று பார்த்துருக்காங்க. கரெக்டாக அதே மாதிரி மிகப்பெரிய அளவுக்கான அந்த நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. இந்த நிலச்சரிவு ஏற்படுகிற சமயத்தில் அந்த முக்கியமான சாலை துண்டிக்கப்பட்டது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் இந்த மலைப்பகுதிகளில் மிக அதிகமான பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கின்ற மாதிரியும் இந்த வீடியோ பதிவு வெளியிட்டிருக்காங்க. அடுத்த வீடியோ பதிவு பார்த்தோம் அப்படின்னா மாடுகள்லாம் நிறைய, அதை குஜராத்தில் விவசாயம் நிறைந்த பகுதிகள்லாம் இருக்கு இல்லையா, இந்த பகுதியில் மிக அதிகமான கால்நடைகள் அடித்து சென்றதாக சொல்லியிருக்காங்க. கால்நடைகள் அடித்து சொல்கிறது மட்டும் இல்லாமல் நர்மதா நதி ஒட்டிய பகுதியில் ஒரே நாளைக்கு மட்டும் 534 மில்லிமீட்டர் மழை அளவுக்கு பெஞ்சிருக்கு. அதே மாதிரி சரத் அப்படின்ற பகுதியில் பார்த்தீங்கன்னா 427 மில்லிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு. ஜோத்பூர் அப்படின்ற மலையில் தான் மிக அதிகமான அளவுக்கான மழைப்பொழிவு ஏற்பட்டிருக்கு. இங்கே விவசாயிகளில் வயல்வெளியில் பூவெல்லாம் அறுவடைக்காக போட்டு டம்ப் பண்ணி வச்சுருப்பாங்கள்ல ஒரு சாக்கில், அதையும் சேர்த்து அடித்து வந்திருக்குது. ஸோ குஜராத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாளாக எதிர்பார்க்காத ஒரு மழை. அது இல்லாமல் இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கீழ் லெவலில் இருக்குது. மேலே வரைக்கும் ஃபுல்லாக அந்த மணி இருக்குது பாருங்கள், அது வரைக்குமே தண்ணி போயிட்டுருக்கு அப்படின்னா பாருங்கள் எந்த அளவுக்கான மழைப்பொழிவு இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே இருக்கிற வீடு பகுதிகளாக இருக்கட்டும், அங்கே இருக்கிற கார்களாக இருக்கட்டும், அனைத்தும் அடித்து சென்றதாக சொல்லியிருக்காங்க. ஸோ கால்நடைகள், விவசாயங்கள் இதையெல்லாம் தாண்டி மிகப்பெரிய அளவுக்கு இழப்புகள். மீட்பு பணிகளும் ஒரு பக்கம் அங்கே இருக்கிற மக்களை மீட்டெடுத்து தற்காலிக குடியிருப்பில் அமைத்து அவங்களுக்கான வாழ்வாதாரம் இப்போ சமீபத்தில் என்னென்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டு இருக்கின்ற மாதிரியும் இந்த வீடியோ பதிவு. ஸோ குஜராத்தை பொறுத்த வரைக்கும் இதோட மழை நின்றது அப்படின்னா கண்டிப்பாக நிற்கல, அது இன்னும் அடுத்த ஒரு 3 நாள் தொடரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் அதாவது நடுப்பகுதியில் ஒரு ஆற்றோட நடுப்பகுதியில் மாட்டியிருக்காங்க. ஸோ நடுப்பகுதியில் ஹெலிகாப்டர் மூலமாக மீட்கப்படுகிற காட்சிகளை தான் பார்த்துட்ருக்கோம். எல்லா அணைகளும் ஓவர்ஃப்ளோ ஆகிடுச்சு. ஓவர்ஃப்ளோ ஆகிறது மட்டும் இல்லாமல் நிறைய பகுதிகளில் ஆறு தன்னுடைய கொள்ளளவையும் தாண்டி 2லிருந்து 3 அடி தாண்டி போயிட்டுருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல அட் ப்ரெசென்ட் 7 பேர் கரெக்டாக மேலே இருந்து அந்த இடத்துல காப்பாற்றின மாதிரி இந்த வீடியோ பதிவை வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோ பதிவு வெளியிடுறது மட்டும் இல்லாமல் இது மாதிரி பாதிக்கப்பட்ட பகுதிகளை தொடர்ந்து போர்க்கால அடிப்படையில் மீட்பு பணியில் ஈடுபட்டுருக்கோன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மும்பையிலேயும் மிகப்பெரிய அளவுக்கு வரலாறு காணாத மழைப்பொழிவு ஏற்பட்டிருக்கு. மும்பை பகுதியை சார்ந்த சுற்றி ஏற்கனவே மும்பையில் பார்த்திங்கன்னா ஒரு 4 நாளைக்கு முன்னாடி தான் மிக அதிகமான ஒரு மழைப்பொழிவு ஏற்பட்டிருந்தது. பட் ஸ்டில்லும் இப்போ பார்த்திங்க அப்படின்னா இதையும் தாண்டி மிக அதிகமான மழைப்பொழிவு ஏற்பட்டிருக்குன்னு இருக்காங்க. ஸோ இது அந்த ஜோத்பூர் ஏரியாவில் மிக அதிகமான மழைப்பொழிவுன்னு சொன்னோம் இல்லையா, அந்த ஜோத்பூர் ஏரியாவில் இது கார் பார்க்கிங்கு சென்ட்ரலில் இருக்கிறது பார்த்திங்கன்னா இப்போ கார் பார்க்கிங் தான். அங்கே இருக்கிற மக்கள் பார்க்குறது எல்லாமே அங்கே நிறுத்தி வைக்கப்பட்ட கார்கள் முழுமையாக டோட்டலாக தண்ணியாக மூழ்கிடுச்சுன்னு இருக்காங்க. இது மேலே இருக்கிற டாப் ஃப்ளோர், கீழே இருக்கிற 2 ஃப்ளோர் கம்ப்ளீட்டாக தண்ணியால் மூழ்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பாதிப்புகள் மட்டும் இல்லாமல் நெடுஞ்சாலைகள் அனைத்தும் முழுமையாக அடித்து செல்லப்பட்டதாக சொல்லியிருக்காங்க. ஸோ போதிய அளவுக்கு அங்கே ட்ரைனேஜுகள் இருந்தும் ஒரே சமயத்தில் மிக அதிகமான அளவுக்கு மழை பொழிந்ததன் காரணமாக குஜராத் ஸ்தம்பித்தது அப்படின்னு சொல்ல முடியும். ஸ்தம்பித்தது மட்டும் இல்லாமல் அவசர நிலை பிரகடனப்படுத்துகிற அளவுக்கு மிக அதிகமான பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கு குஜராத். ஏன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே இப்போ தான் அந்த பாத யாத்திரைக்கு போனாங்க. அந்த பாத யாத்திரை போகும்போது பாருங்கள் டெம்பரரி கேம்ப் இருக்குது. அந்த கேம்புக்குள்ளே தண்ணி பூந்து இப்போ தான் மிலிட்ரியெல்லாம் ஈடுபடுத்தப்பட்டு கொஞ்சம் அந்த அமர்நாத் யாத்திரையிலேருந்து காப்பாற்றினாங்க இல்லையா. அந்த வீடியோ பற்றி 2 நாளைக்கு முன்னாடி நடந்த சம்பவம். இதுலேயும் ஒரு 20-25 பேர் பக்கம் இறந்துட்டாங்க. இறக்கிறது மட்டும் இல்லாமல் என்ன திடீர்
திடீர்னு மேக வெடிப்பு ஏற்பட்டு அந்த பக்கத்தில் இருந்தது. ஸோ இந்த சமயத்தில் எல்லா பகுதிகளும் ஒரு சில இடத்துல வந்து மிக அதிகமான பாதிப்பில் ஏற்படுத்தியிருக்கு. அதனால தான் காவிரி ஆற்றில் கூட பாருங்கள் இன்றைக்கி 1,00,000 கனஅடி நீர் பக்கம் வந்துட்டுருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து குஜராத்தோட நிலைமை. அடுத்து நம்ம கராச்சியோட நிலைமையை பார்க்கலாம். ஏன்னா கராச்சியில் மிக விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்ட பகுதிகள் என்னென்னா, கராச்சியில் என்ன பிரச்சனைனா நிறைய அந்த குப்பைகள் அது மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, அந்த குப்பைகள்லாம் என்னென்னா ஏற்கனவே நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அதாவது மொத்த உலக நாடுகளோட குப்பையை வாங்கி அதிலிருந்து ரீசைக்ளிங் ப்ராசஸில் வந்து யூஸ் பண்ணுறாங்கன்ற மாதிரி. அதில் மிகப்பெரிய ஒரு பிளேஸ் எதுனா கராச்சி தான். அதனால் கராச்சியில் அந்த குப்பையெல்லாம் டோட்டலாக அந்த மழை வந்து அடிச்சுட்டு போனதுனால அங்கே இருக்கிற பகுதிகள் இருக்கு இல்லையா, ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சுன்றாங்க. மாறி ஆனதை விட அந்த மொத்த குப்பையும் டம்ப் பண்ணி மீண்டும் போய் கடலில் கலக்காத அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பதிவுகள் பொறுத்த வரைக்கும் அவங்க அதாவது நிறைய நாடுகள் ஓவரால் நாட்டில் எந்த நாடுறா குப்பை அதிகமாக வாங்குது அப்படின்னா அது பாகிஸ்தான் தான். அதில் கராச்சி தான் மிக அதிகமான அளவுக்கு டம்ப் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அதிலிருந்து எலக்ட்ரானிக்ஸ் பொருள்ஸ் மீது எல்லாமே ரீசைக்ளிங் பண்ணுறாங்கல்ல. ஸோ அந்த பகுதியில் அந்த அதாவது ஃபேக்ட்ரிக்குள்ளே தண்ணி போயிட்டு ஃபுல்லாக எல்லாத்தையும் அடிச்சுட்டு வந்துருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது பொறுத்த அதாவது இந்த கராச்சி பகுதியில் நார்மலாக இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற பதிவு என்னென்னா சென்ட்ரு நார்மலான ஒரு ரோடு, அந்த ரோடுக்குள்ளே பாருங்கள் எந்த அளவுக்கு காரில் இருந்து மீதி எல்லாமே அடித்து போகின்ற நிலைமைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கராச்சி அதாவது குஜராத்துக்கு அடுத்தபடியாக கராச்சியில் 63 பேர் மேலே இறந்து போயிட்டாங்க. பட் இது இன்னும் அதிகமான இழப்புகளை கொடுக்கும்னு சொல்லிட்டு அரசாங்கம் கவலையில் இருக்காங்க. அவசர நிலை பிரகடனப்படுத்தியிருக்காங்க. உதவிகளும் தொடர்ந்து நாங்கள் மேற்கொள்ளப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நான் சொன்னல ஏற்கனவே அந்த குப்பைகள்லாம் டம்ப் பண்ணி வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இது பாருங்கள், அந்த குப்பை அப்போ அந்த ஏரியாவே ஒரு மாதிரி ரொம்ப இதாகிடுச்சு. முழு இந்த ஏரியா வந்து அந்த வேஸ்டேஜை போட்டு அந்த வேஸ்டேஜிலேருந்து பிழைக்கின்ற நகரங்கள் அப்படின்னு சொல்ல முடியும். அதில் கராச்சி தான் ஃபஸ்ட் அப்படின்னு நான் சொன்னோம்ல. ஸோ இதுதான் குஜராத் மற்றும் கராச்சியோட வெள்ள பாதிப்புகள். அது இல்லாமல் மும்பை மீதி எல்லா இடத்துலையும் வந்து மிக அதிகமான பாதிப்புகள். இன்னும் 2-3 நாள் மழை வரப்போன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம ரஷ்யானுடைய அப்டேட் போகலாம். ரஷ்யா நேற்று வெளியிடப்பட்ட பதிவுகள் எந்த அளவுக்கான தாக்குதல்களை முன்னெடுத்திருக்கிறாங்க அப்படின்றது இந்த வீடியோ பதிவில் சொல்லியிருக்காங்க. ரஷ்யானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்து பேசுகிறாரு. பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, குறிப்பிட்ட ஒரு பகுதி அதாவது ஹை ப்ரெசிஷன் லாங் ரேஞ்ச் சி லான்ச்டு கேலிபர் மிசைல்ஸை நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். இது எதற்காக அப்படின்னாங்கன்னா M777 ஹவுவிட்சர்ஸ், அது இல்லாமல் 267 செல்ஃப் ப்ரொஃபைல்டு கன், இது எல்லாமே உக்ரைனுக்காக அமெரிக்கா வழங்கியது. HIMARS சேர்த்தி அந்த பகுதிகளை நாங்கள் குறிப்பிட்ட எல்லைக்குள்ளே தாக்கல் நடத்தி அழிச்சிருக்கிறோம். டெஸ்ட்ராய்டு அமோனியேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஆயுத கிடங்குகளை நேற்று முக்கிய ஆயுத கிடங்குகளை டென்ப்ரோஸ்டெக் அப்படின்ற ரீஜியனில் வந்து அழிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது இன்னொரு பாயிண்ட் ஆஃப் என்ன சொல்கிறாங்கன்னா 118 பிரிகேட் ஆஃப் டெரிட்டோரியல் பிரிகேட் ஆஃப் AFUன்னு போட்டு அதில் 300 நேஷனலிஸ்ட் வந்து பாதுகாப்பான முறையில் வெளியேற்றப்பட்டு அந்த இடத்துல வந்து தாக்கல் நடத்தியிருக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்களுடைய டெம்பரரி டெப்ளாய்மெண்ட், டெம்பரரி கேம்ப் இருக்குல்ல, அந்த கேம்பை வந்து நாங்கள் தாக்கல் நடத்தி அழித்து விட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயத்தையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நேற்று சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் மாதிரி நாங்கள் நடத்தியிருக்கோம் வித் ரஷ்யன் ஏர்ஃபோர்ஸ் மூலியமாகன்னு சொல்லியிருக்காங்க. அது எந்த பகுதி அப்படின்னா கார்கிவ் பகுதியில்னு சொல்லியிருக்காங்க. அதில் டோட்டலாக பாதிக்கப்பட்டது அவங்க சைட்லேருந்து 250 மிலிட்டன்ஸ் மேலே வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. 25 ஆர்ம்டு வெஹிக்கிள் அப்படின்னு டெஸ்ட்ராய்டு, அவங்களோட அதாவது உக்ரைனோட 25 இராணுவ பீரங்கிகளை வந்து சேதப்படுத்தியிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் எனிமின்னு குறிப்பிட்டப்பட்டிருக்கிறது உக்ரைன் வந்து மிக அதிகமான அளவுக்கு லாஸஸ் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனில் 25th செப்பரேஷன் ஏர்போன் பிரிகேட் வந்து நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோன்னு சொல்லியிருக்காங்க. அதில் வந்து கம்பேட் லாஸஸ் அவங்க அதாவது டெம்பரரி கேம்பெல்லாம் உருவாக்குனாங்கல்ல, அதில் வந்து 70% மேலே அளவுக்கு லாஸஸ் ஆகியிருக்காங்க அப்படின்மா சொல்லியிருக்காங்க. இதுக்கான காரணம் அவங்களோட மிஸ்லீடிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய சோல்ஜர்ஸ் வந்து இறந்த நிலையில் வந்து அந்த இடத்துல இருக்காங்கன்ற மாதிரி ரஷ்யா தரப்பில் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஹை ப்ரெசிஷன் வெப்பன் வந்து நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம் ரொம்ப சொல்லியிருக்காங்க. அது டோட்டலாக நாங்கள் 10 ஏரியாவை டார்கெட் வச்சோம். 10 ஏரியா டார்கெட் வைக்கும்போது 200 டன் ஆஃப் ஃபாரின் மேட் ஆன்டி டேங்க் மிசைல் சிஸ்டம் அது வந்து இன்னொரு இடத்துல வந்து நாங்கள் தாக்கல் நடத்தி அடிச்சிட்டோம். இந்த இடத்துல கார்கிவ் ரீஜியனில் இன்னொரு பகுதியும் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதை நீங்கள் மேப்லையும் பார்ப்பீங்க. ஆப்ரேஷன் டாக்டிக்கல் அண்ட் ஆர்மி அவடேஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா 27 AFU கமாண்ட் போஸ்ட்டு, 53 ஏரியா உக்ரைனுடைய ஆர்டரி யூனிட்டு, ஓவராலாக 156 ஏரியாவில் மேன் பவர் ஆஃப் மிலிட்ரி எக்யூப்மெண்ட் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த டைம் Su-35 ஃபைட்டர் ஜெட் ரஷ்யானுடைய Su-35 இருக்குல்ல, அதை நாங்கள் பயன்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. இன்று உக்ரைனுடைய 1 Su-24
25 ஏர்கிராஃப்ட் வந்து நாங்கள் சுட்டி வீழ்த்திருக்கிறோம்ன்ற சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ரஷ்யாவுடைய ஏர் டிஃபென்ஸ் என்ன சொன்னால் டோட்டலாக 12 ராக்கெட் மேலாம் யூஸ் பண்ணியிருக்கிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எந்த அளவுக்கான இழப்புகளை சந்திச்சிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ரஷ்யா இராணுவத்தால் வெளியிடப்பட்ட பதிவுகள். நீங்கள் தொடர்ந்து ரஷ்யா இராணுவத்தால் வெளியிடப்பட்ட பதிவுகள் மட்டுமே போகிறீங்க, யுக்ரைனுக்காக போகிறதில்லன்ற மாதிரி சொன்னீங்க. உக்ரைனுக்காக உலக நாடுகளே வரிந்து கட்டி கொண்டு அது இல்லாமல் நிறைய மேற்குலக நாடுகள் முழுமையாக உக்ரைனுடைய வீடியோ தான் பதிவு பண்ணுறாங்க. ரஷ்யானுடைய வீடியோ பதிவிடுற குறிப்பிட்ட சேனல் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் எண்ணிடலாம் 1 2 அவ்வளோதான். 1 2 கூட மோஸ்ட்லி கிடையாது. ஸோ அதனால் நான் வந்து இந்த பதிவுகளை வந்து வெளியிடுறேன். ஆனால் அதே சமயத்தில் ரஷ்யாவுக்கும் இழப்புகள் இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது. ரஷ்யாவும் வந்து மிகப்பெரிய இழப்புகள், நிறைய வீடியோக்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க, பீரங்கியோட தாக்குதல் மற்ற எல்லாத்தையும் வந்து. ஸோ இது வந்து பாதிக்கப்பட்ட, அதாவது ரஷ்யா சார்பாக வெளியிடப்பட்ட யாருமே வெளியில்லைன்றதுக்காக நான் வெளியிட்டிருக்கேன். 1 அது இல்லாமல் மேற்குலக மீடியாக்களினுடைய பொய் பிரச்சாரங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்றதை வெளிப்படுத்துறதுக்காக தான் நான் தொடர்ந்து ரஷ்யானுடைய வீடியோக்களை வெளியிட்டுருக்கேன். அடுத்த வீடியோ பதிவு வந்து இவங்க, அதாவது ரஷ்யாவால் பிடிக்கப்பட்ட உக்ரைன் வீரர்கள் கொடுக்கப்பட்ட வாக்குமூலம் தான். இது மிகப்பெரிய வாக்குமூலமாக இருக்குது. இந்த வாக்குமூலம் பாருங்கள். ஆக்சுவலாக அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நான் ஒரு ஆஃபீஸ் எம்ப்ளாய்மெண்ட்டு, என்னை வந்து போலீஸ் வந்து பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு போயிட்டு என்ன பண்ணாங்க, நீ வந்து உக்ரைனுக்கு சர்வீஸ் பண்ணணும்னு என்கிட்ட வந்து நோட்டீஸை கொடுத்துட்டாங்க. நோட்டீஸை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அவர் என்ன சொல்லியிருக்கிறார், எனக்கு வந்து மாதிரி வயசாகிடுச்சுப்பா, என்னால் எதுவும் முடியாது அப்படின்னு சொன்னோடனே, அதெல்லாம் இல்லைப்பா, நீ வந்து சும்மா நீங்கள் முதல்ல மிலிட்ரியில் ஜாயின் பண்ணால் போதுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து சேஃப்டி லெக்சரர், அதாவது உனக்கு எந்த வித பாதிப்புமே வராது, நீங்கள் சும்மா வாங்கன்ற மாதிரி தான் சொன்னாங்க. உங்களுக்கான முதல் உதவிகள் மீது எல்லாமே வந்து நாங்கள் கொடுத்துட்றோமா சொன்னாங்க. அப்புறம் வந்து கூப்பிட்டு போயிட்டு விர்ச்சுவல் ஃபயரிங், அதாவது நார்மலாக எப்படி சுடணும் அப்படின்றதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஷூட்டிங் மாதிரியும் ஒரு கம்ப்யூட்டர் கேம்ஸ் மாதிரி நாம் சின்ன சின்ன இது மாதிரி வச்சு நாங்கள் ஒரு கம்பேட் ட்ரைனிங் மாதிரி கொடுத்தாங்க. அதை நாங்கள் வந்து பண்ணோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து எங்களோட படைகளை வந்து முழுமையாக எல்லாமே செக் பண்ணி என்ன சொல்கிறாங்கன்னா, 1 மாதம் நான் அங்கே இருந்தேன், 1 மாதத்துக்கு அப்புறம் என்ன பண்ணேன், நீங்கள் வந்து போகலாம், நீங்கள் வந்து யூனிட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு 2 வாரம் வந்து யூனிட்டுக்கு அனுப்பி வச்சிட்டாங்க. அதாவது ஓவராலாக எங்களுக்குன்னு எந்த லீடரும் கிடையாது, யாரும் கிடையாது. நாங்கள் வந்து இண்டிவிஜுவலாக இருந்தோம். வெஹிக்கிள் வித் லவுட் ஸ்பீக்கர் ஓவர் த ஃபோர்காஸ்ட், அதாவது என்னென்னா அந்தந்த வெஹிக்கிளில் போகிறோம் என்ன பண்ண சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. பட் எங்களோட படைகள் வந்து பெரும் அளவுக்கு தாக்குதல் உள்ளாக்கப்பட்டதுனால நாங்கள் வந்து சரண்டர் ஆக வேண்டிய சூழ்நிலை வந்தது. அப்போ வந்து நீங்கள் சரண்டர் ஆகிடுங்கன்னு உக்ரைன் தரப்புலேயே சொன்னாங்க. ஆனால் நாங்கள் வந்து சரண்டர் ஆகிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் அவர் என்ன மாதிரி ஃபீல் பண்ணுறாருன்னா, நான் மோசமான நிலையில் ஒன்றும் நடத்தப்படவில்லை, நல்ல முறையில் தான் நடத்தப்பட்டிருக்கு, சர்வதேச விதிமுறைகளை வந்து ஃபாலோ பண்ணிட்டுருக்காங்க. வி ஆர் கிவிங் த குட் ட்ரீட்மெண்ட், ரஷ்யா தரப்பில் நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட்டு கொடுத்துட்ருக்கீங்க அப்படின்ற மாதிரியும் இவர் சொல்லியிருக்கிறார். இவர் சொல்கிறதுல இன்னொரு விஷயம் என்னென்னா, பேட் டு சேனா யார் கண்ணில் கிடைச்சாலும் பிடிச்சிட்டு வந்து ரஷ்யா ராணுவத்தால் அனுப்பப்படுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக ஒரே ஒரு கேள்வி தான், ஜெலன்ஸ்கி பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்போது அவர் ஒரே வார்த்தை சொல்லுங்க, ஜெலன்ஸ்கி ஒரு கோமாடி கிளவுன் அப்படின்ற மாதிரியும் சொல்லி தனது முடிச்சிட்டாங்க. அதாவது முறையான ஒரு பயிற்சி இல்லாமல் இன்னுமே தன்னுடைய நாடு தன் பக்கம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறது வந்து ஒரு முட்டாள்தனமான ஒரு கிளவுனுக்கு ஒரு கோமாளி அப்படின்ற மாதிரியும் சொல்லி முடிச்சிருக்காங்க. ஸோ இன்றைக்கி ஆல்மோஸ்ட் நாங்கள் வீடியோ பதிவுகளும் நீங்கள் நிறையா போட்டிருக்கேன். ஸோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ரவிக்குமார் சேனல். நன்றி, வணக்கம்.